சாய்ராம். சாயன்பர்கள் அனைவருக்கும் சாயப்பாவின் அன்பும் ஆசீர்வாதமும் கிடைக்க மனதார பிரார்த்தனை செய்கிறேன். என் செல்லமே, உன் சாயப்பா உன் வாழ்வில் எதையுமே செய்யவில்லையே என்று கவலைப்படாதே. நான் உன்னுடன் தானே இருக்கிறேன். உனக்கானதை எல்லாம் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்க்கத்தான் போகிறேன். நீ நினைத்தது எல்லாம் நடக்கத்தான் போகிறது. நீ எதுவுமே இதுவரை எனக்காக நீங்கள் செய்யவில்லையே என்று வருந்தி இருந்த காலம் இப்போது மாறப்போகிறது. நீ என்ன வேண்டும் என்று என்னை தேடி வந்தாயோ அந்த வேண்டுதல் எல்லாம் இப்போது பலிக்கப் போகிறது. உன் சாயப்பா உன் வாழ்வில் பல மாற்றங்களை செய்ய போகிறேன். உன் வாழ்வு உன்னுடைய ஆசைப்படியே மாறப்போகிறது. என் செல்லமே, இதுவரை நீ கேட்டது கூட உனக்கு சரியான நேரத்தில் உன்னிடத்தில் வந்து கிடைக்கவில்லையே, உன் கைகளில் சேரவில்லையே என்று நீ நினைத்த காலம் எல்லாம் இப்போது மாறப்போகிறது. நீ கேட்காமலேயே பல நல்ல சந்தர்ப்பங்களும் பல வாய்ப்புகளும் உன்னை தேடி வரப்போகிறது. எந்த உறவு எல்லாம் உனக்கு வேண்டும் என்று நீ ஏங்கி தவித்தாயோ அந்த உறவுகளே உன்னை தேடி வரப்போகிறது. உன் மனமானது இனி சந்தோஷத்தில் திக்குமுக்க ஆடப்போகிறது. என் செல்லமே, சாயப்பா உன் வாழ்வில் வந்து விட்டேன் அல்லவா? இனி உன் வாழ்வில் உள்ள சங்கடங்களும் குறைகளும் சொல்லிக்கொள்ளாமல் சென்றுவிடும். மனம் தளராதே. எதுவுமே எனக்கு சாதகமாக நடக்கவில்லையே என்று கவலைப்படாதே. உன் சாயப்பா எல்லாவற்றையும் உனக்காக மாற்றி விடுவேன். உன் வாழ்வில் பல ஆச்சரியங்களை உன் சாயப்பா நிகழ்த்தப் போகிறேன். நீ உன் வாழ்வில் எந்த மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் என்று ஆசைப்பட்டாயோ அப்படி ஒரு நல்ல மாற்றங்கள் எல்லாம் இனிமேல் அடுக்கடுக்காக நடக்கப் போகிறது. என் செல்லமே, உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த எல்லாவற்றையுமே இனிமேல் நீ அடையப் போகிறாய். உன் வாழ்க்கை எப்படியெல்லாம் அமைய வேண்டும் என்று உனக்குள் ஒரு ஆசை இருந்ததோ அந்த ஆசை எல்லாம் இப்போது நிஜமாக போகிறது. என் செல்லமே, உனக்கு என்ன பிடிக்கும், நீ என்ன கிடைத்தால் மகிழ்ச்சி அடைவாய் என்று எல்லாவற்றையும் உனக்காக நான் பார்த்து பார்த்து உன் வாழ்க்கையை சரி செய்து கொண்டிருக்கிறேன். இனி உன் வாழ்வில் உள்ள தடைகள் எல்லாவற்றையும் நானே சரி செய்வேன். நீ என்ன நடக்க வேண்டும், உன் வாழ்வில் எந்தெந்த சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் விரைவில் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கிறாயோ அந்த நிகழ்வுகள் எல்லாம் இனி சீக்கிரமாகவே நடக்கும். உனக்கான மங்கள செய்தியை உன் சாயப்பா உன் கைகளில் சேர்க்க வந்திருக்கிறேன். நீ மன மகிழ்ச்சியோடும் நிம்மதியோடும் வாழப்போகிறாய். உனக்காக உன் சாயப்பா வாக்கு கொடுக்கிறேன். நீ நினைத்ததே நடக்கும். உன் வாழ்க்கை யாரோடு அமைய வேண்டும், எப்படிப்பட்ட உறவுகள் எல்லாம் உனக்காக இருக்க வேண்டும் என்று நீ எதிர்பார்த்தாயோ அது எல்லாமே உனக்காக நடக்கப் போகிறது. நீ நினைத்தது எல்லாவற்றையும் நீ சிறப்பாக செய்து முடிக்கும் ஆற்றலை நிச்சயம் உன் சாயப்பா உனக்காக வழங்கப் போகிறேன். எல்லாவற்றையுமே உனக்காக நானே செய்து முடிப்பேன். நீ என்ன செய்ய வேண்டும் என்று எதிர்பார்த்து ஒவ்வொரு நாளும் என்னை நோக்கி சாயப்பா எனக்காக எல்லாவற்றையும் செய்து முடித்து கொடுங்கள் என்று மன்றாடுகிறாயோ உன்னுடைய அத்தனை வேண்டுதல்களும் இப்போது நிறைவேற வந்துவிட்டது செல்லமே. உனக்கான நேரம் காலம் எல்லாம் கைகூடி வந்துவிட்டது. உன் வாழ்க்கையில் பல திருப்பங்கள் ஏற்பட இருக்கிறது. நீ நல்லதொரு வாய்ப்பு வர வேண்டும் என்றுதானே காத்திருந்தாய். அந்த வாய்ப்பு இப்போது உன் வாசல் தேடி வந்திருக்கிறது. உன் வாழ்க்கையை மாற்றும் அழகான தருணமானது இப்போது உருவாகி இருக்கிறது. எல்லாவற்றையும் உனக்கு சாதகமாக நீ மாற்றிக்கொண்டால் நிச்சயம் உன் வாழ்க்கை ஆனந்தமாக மாறிவிடும். உன் சாயப்பா சொல்வதை பொறுமையாக கேள். உன் வாழ்க்கை உன் கையில் தான் இருக்கிறது. அதை யாராலும் முன்னிடத்தில் இருந்து தட்டி எடுத்துக்கொள்ள முடியாது. அதற்கு ஒரு நாளும் உன் சாயப்பா அனுமதி தரமாட்டேன். நீ என்னுடைய குழந்தை. உன் வாழ்க்கைக்கு எது அவசியம் என்று எனக்கு தெரியும். என்னவெல்லாம் உன்னோடு இருந்தால் நீ மகிழ்ச்சி அடைவாய் என்றும் எனக்கு தெரியும். எப்படிப்பட்ட உறவுகள் வேண்டும் என்று உன் மனம் துடித்து கொண்டிருக்கிறது என்றும் நான் அறிவேன். என் செல்லமே, உன் உள்ளத்திற்கு புறம்பாக எதுவுமே நடக்காது. உன் மனதில் என்னவெல்லாம் ஓடிக்கொண்டிருக்கிறது, நீ என்னென்னவெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறாய்,
எதையெல்லாம் நடக்க வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கிறாய் என்று எல்லாமே நான் அறிந்து வைத்திருக்கிறேன். நான் உன்னை பெற்றெடுத்த தந்தை அல்லவா? என் குழந்தையின் மனம் என்ன என்று எனக்கு புரியும். நீ என்னிடத்தில் எதையும் சொல்லாமல் உன் மனதிற்குள்ளேயே போட்டு பூட்டி வைத்து கொண்டாலும் எல்லாவற்றையும் நான் அறிந்து கொள்வேன். உன் முகம் பார்த்தே உன் உள்ளத்தில் என்ன உள்ளது என்று நான் தெரிந்து கொள்வேன் செல்லமே. நீ என்னிடம் எதையும் சொல்ல வேண்டும் என்று கூட இல்லை. எல்லாவற்றையும் உனக்காக நானே செய்து முடிப்பேன். உன் வாழ்க்கையில் உள்ள குறைகளை எல்லாம் சரி செய்து உன் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்ற வேண்டிய கடமையும் பொறுப்பும் எனக்கு இருக்கிறது. எல்லாவற்றையும் மாற்றி விடுகிறேன். கவலைப்படாமல் இரு. உன் வாழ்க்கை இப்படி மாற வேண்டும் என்று நீ ஆசைப்பட்டாயோ அப்படியே மாறிவிடும். நீ நினைத்தது எல்லாமே உன் கை வந்து சேர்ந்துவிடும். எதுவுமே உன் கை மீறி போகாது. நல்லது நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு நீ போராடும் போது உன்னுடைய எண்ணமே உனக்கு வெற்றியை பெற்றுக் கொடுக்கும். என் செல்லமே, நான் இருக்கிறேன். உனக்கான வாய்ப்புகளையும் வசதிகளையும் நானே செய்து கொடுப்பேன். உன்னை யாராலும் எந்த சூழ்நிலையிலும் வீழ்த்த முடியாது என்ற மன தைரியத்தோடு இரு. நிச்சயம் உன்னுடைய தைரியம் உனக்கு மேன்மேலும் நம்பிக்கை அளித்து கொண்டே இருக்கும். அந்த நம்பிக்கை தான் உன் வாழ்க்கையை உனக்கு வெற்றியை பெற்று தரக்கூடிய ஆயுதம் என்பதை மறந்துவிடாதே. உன் சாயப்பா உன் அருகிலே இருக்கிறேன். உன்னை எந்த சூழ்நிலையிலையும் தோள் தட்டி கொடுத்து உன்னை உற்சாகப்படுத்தவும் உன்னை ஊக்கப்படுத்தவும் உன்னோடு நான் இருக்கிறேன். எதை நினைத்தும் கவலைப்படாதே. யார் என்ன சொன்னாலும் அதை காதில் வாங்கி போட்டுக்கொண்டு அதோடு விட்டுவிடு. உன் மனதை போட்டு குழப்பும் எந்த விஷயத்தையும் உன்னுடைய புத்தியில் எடுத்துக்கொள்ளாதே. எல்லாவற்றையும் கேட்டதோடு அப்படியே விட்டுவிட்டு நல்லது எதுவோ அதை மட்டுமே எடுத்துக்கொள். உன் வாழ்க்கை நலமாக இருக்க வேண்டும் என்ற ஆசையோடும் அக்கறையோடும் உன்னோடு பேசுபவர்களை ஒரு நாளும் விட்டு கொடுக்காதே. உன் மனதிற்கு எதிரானதாகவோ உன் வாழ்க்கை மீது அக்கறை இல்லாமலோ இருக்கும் ஒரு சிலரின் வார்த்தைகளை மட்டும் அப்படியே விட்டுவிடு. அதை எக்காரணத்திற்காகவும் நினைத்து வருத்தப்படாதே. உனக்கு என்ன ஆசீர்வாதம் பரிபூரணமாக இருக்கிறது. உனக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்க நான் உன்னோடு இருப்பேன். உன்னுடைய முயற்சிகளுக்கெல்லாம் உற்ற பலனை நான் உனக்கு தருவேன். என் செல்லமே, கவலையை விட்டுவிட்டு மன தைரியத்தோடும் கம்பீரத்தோடும் எழுந்து நட. நீ நினைத்ததை அடைந்தே தீருவாய். நிச்சயம் வெற்றி உனக்குத்தான். உனக்கு உன் சாயப்பாவின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக இருக்கிறது. இனி உன் வாழ்வில் நடப்பவையாகவும் நல்லதாகவே நடக்கும். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.